ஸோ நம்ம குரோமா ஸ்டோரில் வந்திருக்கோம். ஸோ எல்லாம் சாம்சங் ஃப்ரிட்ஜு. ஸோ ஃபஸ்ட்டு சாம்சங் ஃப்ரிட்ஜ் வந்து டபுள் டோர் சாம்சங் ஃப்ரிட்ஜு. ஸோ அதை ஓப்பன் பண்ணால் ஃப்ரீசர் சைடில் வந்து ரொம்ப பெருசாக ட்ரிபிள் டோர் கூலிங் இருக்குது. அப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் பார்க்கணுன்னா நம்ம ரேட்டு பார்த்தோம்னா 1,75,990. ஸோ அதை வந்து நம்ம கீழேயும் ஸ்டோர் பண்ண ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸ்க்கு ஸ்டோர் பண்ணேன். செகண்ட் ஃப்ரிட்ஜும் சாம்சங்து, ஆனால் ஃபுல் டபுள் டோர் சொல்லுவாங்க அது. ஸோ அது வந்து ஜஸ்ட்டு கீழே பார்த்தா எல்லாம் நம்ம வச்சுக்கலாம். அது வந்து 78,000. ஸோ இதுவும் 78,299. ஸோ இது வந்து 4 டோர்ஸ் சொல்லுவாங்க, 4 டோர்ஸ் ஃப்ரிட்ஜு. ஆனால் இது சாம்சங் இல்லை, இது வந்து ஹேரியரு. ஸோ இந்த ஃப்ரிட்ஜும் கீழே ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம், மேலே கூலிங் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் வந்து இதுக்கு டபுள் டோர்ஸ் நிறைய ஃப்ரிட்ஜ் நம்ம பார்த்தோம். அப்புறமா நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜு இது.